இந்த ஃபார்ம்ல இருக்கிறது பாத்தீங்கன்னா 45 டே கம்ப்ளீட் ஆனதுங்க, பெரிய சைஸுங்க. இப்போ நாட்டுக்கோழிக்கு இதுக்கு என்ன டிஃபரெண்ட்னா, மற்றவங்க பாத்தீங்கன்னா இது கிராஸ் அப்படி இப்படின்றாங்க, அந்த மாதிரிலாம் எதுவும் இல்லைங்க. என்னன்னா அடப்பு எடுக்காது, அதை மட்டும் தான், அதில் அது ஒரு மைனஸ் மட்டும் தாங்க இதுல. மற்றபடி நாட்டுக்கோழி என்னவோ அந்த மாதிரி தாங்க எல்லாமே. அதாவது ஒரு கோழி அப்படிங்கிறது வருஷத்துக்கு 220 முட்டைகள் வரைக்கும். ஆமாங்க, நம்ம கம்பெனி ஃபீடு அந்த மாதிரி நல்ல ஒரு ஃபீடு குறையில்லாம கரெக்டாக கொடுத்தோம்னா 220 இருந்து 250 வரைக்கும் முட்டை கிடைக்குதுங்க. கண்டிப்பா கிடைக்கும். 4 month to 6 monthல உங்களுக்கு வந்து 1.5 kg வந்துருங்க. அதிகபட்சம் 6 monthக்கு வந்து 1.5 kg வந்துருங்க. சோனாலி கோழிகளை பொறுத்த வரைக்கும் வந்திருக்கக்கூடிய புது வகையான ஒரு கோழி இனம். நம்ம புது இனம்னு அப்படின்னு இல்லைங்க, இது ஒரு 5-6 இயராகவே இருக்குங்க. 3 years நல்ல மூவிங்க ட்ரெண்டிங்ல போயிட்டு இருக்கு. தாய்க்கோள் பார்த்தீங்கன்னா ஒரு 1200 தாய்க்கோள் வச்சுட்டு இருக்கோம். நம்ம சின்னதுல இருந்து வளர்த்தி நம்ம அதுல இருந்து முட்டை எடுத்து முட்டையை நம்ம ஹேச்சிங்ல கொடுத்து ஹேச்சிங்ல இருந்து நம்ம எடுத்து இப்போ 1 டேவும் 1 month நம்ம ட்ரெண்டிங்ல எப்பவுமே போயிட்டே இருக்கு. எப்போ வேணா எடுத்துக்கலாங்க. டைரக்டா டெலிவரி பண்றோம், பஸ் மூலியமா சென்ட் பண்றோம், ட்ரெயின் மூலியமா சென்ட் பண்றோம். மினிமம் ஆர்டர் 30ங்க. அதுவே நீங்க 1 day சிக்கன் எடுக்கிறதா இருந்தா மினிமம் 100 எடுக்கணுங்க. அதாவது ஃப்ரீ ரேஞ்சுன்னு சொல்லுவாங்க, அதாவது இயற்கையா மேய்ச்சல் முறையில வளரக்கூடிய கோழி. ஸோ அதுக்கு வந்து இந்த கோழி வந்து எந்த அளவுக்கு சூட்டபிளா இருக்குங்க? கோழின்னு வாங்குறவங்க பாத்தீங்கன்னா எல்லாமே விவசாய பெருமக்கள் தான். கண்டிப்பா. அப்போ அவங்க என்ன பாக்குறாங்கன்னா, நம்ம ஆல்ரெடி நம்ம விவசாயம் பண்ணிட்டு இருக்கோம், இதெல்லாம் அடிஷனல் நம்மளுக்கு இதுல ஒரு 5000 10,000 இன்கம் வருமா ஒரு நோக்கத்துல தான் வாங்குறாங்க. கண்டிப்பா. மினிமம் வாங்குறது ஒரு 50 வாங்கி பாக்குறாங்க. ஏன்னா நம்ம மேய்ச்சல் முறை தானே. முட்டையே நம்ம ஒரு 10 ரூபா 5 ரூபா ரேட் வரைக்கும் போகுது. சரி. நாட்டுக்கோழி ஒரிஜினல் நாட்டுக்கோழி பாத்தீங்கன்னா உங்களுக்கு 20 ரூபா 25 அந்த மாதிரி ரேட் ஏரியா பொறுத்து அது ரேட் விற்கிறாங்க. ஓகே ஓகே. இப்போ இதுன்னு பாத்தீங்கன்னா கூட மினிமம் 10 ரூபா 5 ரூபா அந்த ரேஞ்சிலே நம்ம சேல் ஆகிட்டு இருக்கு. கண்டிப்பா. அதாவது ஒரு கோழி அப்படிங்கிறது வருஷத்துக்கு 220 முட்டைகள் வரைக்கும். ஆமாங்க, நம்ம கம்பெனி ஃபீடு அந்த மாதிரி நல்ல ஒரு ஃபீடு குறையில்லாம கரெக்டா கொடுத்தோம்னா 220 இருந்து 250 வரைக்கும் முட்டை கிடைக்குதுங்க. கண்டிப்பா கிடைக்கும். எத்தனை பொட்டை கோழிகளுக்கு ஒரு சேவல் இருந்தா கரெக்டா இருக்கும்? ஆனா ரேஷியோ கணக்கு பாத்தீங்கன்னா 9 பொட்டை கோழிக்கு ஒரு சேவல் விடலாம், அது நார்மலுங்க. அது அதுக்கு மேல விட்டா அது கரெக்டான ஒரு இது வராதுங்க. ஓகே. ஒரு 5 விடலாம், ஒரு சேவலுக்கு 5 பொட்டை கோழி விடலாம், இல்ல ஒரு சேவலுக்கு 9 பொட்டை கோழி விடலாம். நாம வந்து 9 பொட்டை கோழிக்கு ஒரு சேவல் கொடுக்குறோம். ஒரு 100 கோழி வாங்குறாங்கன்னா அதுல வந்து ஒரு 20 சேவல் 80 பொட்டை கோழி வாங்குறாங்க. இப்போ 50 கோழி வாங்கினாங்கன்னா அதுல 10 சேவல் 50 பொட்டை கோழி வாங்குறாங்க. மோஸ்டா அதுல பெட்டக்கோழியே அதிகமா வேணும்னு கேக்குறாங்க. சில கஸ்டமர் எனக்கு நீங்க சேவலே வேண்டாங்க பொட்டக்கோழியாவே கொடுங்கன்னு கேக்குறாங்க. இப்ப நீங்க வந்து இந்த சோனாலி கோழிகளை பார்த்த உடனே எப்படி கண்டுபிடிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்ல முடியுங்களா? சோனாலி கோழி பார்த்த உடனே எப்படி கண்டுபிடிக்கலாம்னு பாத்தீங்கன்னா, பொறி பொறியா இருக்குங்க. நாட்டுக்கோழில எப்படி பாத்தீங்கன்னா அதே கலர் தாங்க, பொறி பொறியா இருக்கும். அதை நீங்க மத்த கோழி பாத்தீங்கன்னா பிளைனா ரெட் கலரோட அந்த மாதிரி வரும். இது அந்த மாதிரி வருவாங்க. எல்லா கோழிலுமே புறா மாதிரி கொஞ்சம் புள்ளி புள்ளியா பொறி பொறி கலர்ல வரும். ஓகே. ஸோ மேக்ஸிமம் வெயிட் அப்படின்னு பார்க்கும்போது ஒரு சேவல் எவ்வளவு அதிகபட்சம் ரீச் ஆகுது, ஒரு பெட்டை கோழி எவ்வளவு ரீச் ஆகுது? 4 month to 6 monthல உங்களுக்கு வந்து 1.5 kg வந்துருங்க. அதிகபட்சம் 6 monthக்கு வந்து 1.5 kg வந்துருங்க. பொட்டை கோழின்னு பார்த்தீங்கன்னா ஒரு 1.4 வரைக்கும் வந்து வந்துருங்க. நம்ம ஃபீடு கொடுக்குறத பொறுத்து தாங்க. நம்ம ஃபீடு கம்மி பண்ணிட்டு வெயிட் வரலன்னு பண்ணால் அது நம்ம மேலே தப்பாகாது. நம்ம எவ்வளோ எந்த அளவுக்கு நம்ம ஃபீடு அதிகமாக கொடுக்கணும் அந்த அளவுக்கு ஆகுது. ஸோ இதுக்கு தீவனம் அப்படின்னு பார்க்கும்போது எந்த மாதிரிலாம் கொடுத்துட்டு இருக்கீங்க? நாம வந்து கம்பெனி ஃபீடு தான் கொடுத்துட்டோம். ஏன்னா நம்ம முறையாக நம்ம கரெக்டாக நம்ம பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கோன்னா நம்மளுக்கு அந்த இத்தனை ஏஜில் நம்மளுக்கு கரெக்டாக அந்த ரேஷியோவில் நம்மளுக்கு வெயிட் வரணும், குவாலிட்டியாக நம்ம கஸ்டமருக்கு வந்து டெலிவரி பண்ணுறதுனால நம்ம வந்து கம்பெனி ஃபீடு தான் கொடுத்துருக்கோம். கம்பெனி ஃபீடு லைக் பார்த்தீங்கன்னா எஸ்கேஎம் கொடுத்துட்ருக்கோம். நம்ம மோஸ்ட்டாக எஸ்கேஎம் கொடுத்துருக்கோம். அதை தவிர்த்து சுகுணா 3-4 கம்பெனி பிராண்ட் இருக்குங்க. ஸோ பிரதர், இப்போ நிறைய பேர் பார்த்தீங்கன்னா அவங்களே ஒரு ரேஷியோ மாதிரி பண்ணி, அதாவது சோளை இவ்வளோ அரிசி இவ்வளோ பிராண்ட் மாதிரி உருவாக்குறாங்க. ஸோ நீங்கள் ஏன் அந்த மாதிரி ட்ரை பண்ணக்கூடாது? இல்லைங்க, நம்ம அந்த அளவுக்கு ட்ரை பண்ணாலும் நம்ம எல்லா சோர்ஸும் நம்ம கிட்ட இருக்குங்க. கண்டிப்பாக இருந்தாலுமே நம்ம அந்த கரெக்டான ரேஷியோ போட்டு கொஞ்சம் லைட்டாக நம்மளுக்கு அது ஏதாச்சும் நம்ம தப்பு பண்ணிட்டா கூட கோழி வந்து நிறைய ஃபால்ட் ஆகாது. ஓகே ஓகே. ஸோ நம்ம எஸ்கேஎம் கம்பெனின்னா நம்ம ஸ்பெசிஃபிக்காக நான் அதை மட்டும் நான் சொல்லலை. கம்பெனி ஃபீல்டும் போது நம்மளுக்கு நல்ல க்ரோத் இருக்குங்க. நாம் அவங்கள மாதிரி ஒரு டாப் நாச் குவாலிட்டி தரதில்ல, அந்த ரேஷியோ நம்ம க்ரோத் நம்மளுக்கு வரதில்லைங்க. நாமளாம் பண்ணா கூட நம்ம ஆல்ரெடி நம்ம எல்லாம் அந்த ரேட்டுக்கு பண்ணி பார்த்துட்டோம். சரிங்க, இதெல்லாம் மிக்ஸ் பண்ணி நம்ம லோ காஸ்ட்ல நம்மளே கொஞ்சம் மிச்சம் பண்ணலாம்னு சொல்லிட்டு பண்ணி பார்த்தோம். ஆனால் பட் அது நம்மளுக்கு சக்ஸஸ்ஃபுல்லாக வரலைங்க. சரி. ஸோ அதனால நம்ம கம்பெனி ஃபீடாக தான் பண்ணிட்டு இருக்கோம். கம்பெனி ஃபீட் தான் போட்டுட்டு இருக்கோம். கண்டிப்பாக. நீங்கள் வந்து இப்போ மினிமம் எவ்வளோ ஆர்டர் வந்தால் பண்ணிட்டு இருக்கீங்க? டிரான்ஸ்போர்ட் எப்படி பண்ணிட்டு இருக்கீங்க? டிரான்ஸ்போர்ட்னு பார்த்தீங்கன்னா நம்ம ஆல் ஓவர் தமிழ்நாடு பாசிபிளான எல்லா ஏரியாவுக்கும் நம்ம பண்ணிட்டு தாங்க இருக்கோம். ஓகே. மினிமம் வந்து ஒரு 30 கேட்டால் தான் நம்ம டெலிவரி பண்ண முடியுங்க. ஒரு 1-2 வேணுன்றவங்க, ஒரு 2 கோழி 4 கோழி வேணுன்றவங்க டேரெக்டாக ஃபார்மை வந்து விசிட் பண்ணி வாங்கிக்கலாங்க. அதை தவிர்த்து நீங்கள் வந்து லாட்டாக வேணும், ஒரு 500 சிக்ஸ் வேணும், 1000 சிக்ஸ் வேணும்னு கேட்டிங்கன்னா நம்மக்கிட்ட நம்ம ஓன் வெஹிக்கிள் இருக்குங்க. அந்த வெஹிக்கிள் மூலிமா நம்ம டேரெக்டாக கஸ்டமர்கிட்ட டேரெக்டாகவே நம்ம வந்து டெலிவரி பண்ணிகிட்ருக்கோம்.
டைரக்டா டெலிவரி பண்றோம், பஸ் மூலியமா சென்ட் பண்றோம், ட்ரெயின் மூலியமா சென்ட் பண்றோம். மினிமம் ஆர்டர் 30ங்க. அதுவே நீங்க 1 டே சிக்கன் எடுக்கிறதா இருந்தா மினிமம் 100 எடுக்கணுங்க. இது வந்து இறப்பு விகிதம் அப்படின்னு பார்க்கும்போது எப்படி இருக்குங்க பிரதர்? இருப்பு விகிதம் எல்லாத்துலயுமே அது வரதான் செய்யும். நம்ம எதுவுமே இருப்பு விகிதம் வராது அப்படின்னு சொல்லக்கூடாதுங்க. இருப்பு இது அது சின்னதுல 1 டே சிக்கல கண்டிப்பா வருங்க. கிளைமேட் அது ஒரு டைம் வெயில் அதிகமா அடிக்கலாம், குளிர் அதிகமாக இருக்கும். அந்த ரேஷியோக்கு வந்து ஒரு 20-30 போகிறது ஓகே நார்மலுங்க. அது மேலே தவிர்த்து போகிறதுக்கு நம்ம கொஞ்சம் பார்த்து ஹேண்டில் பண்ணுங்க. இப்போ வெள்ளை கழிச்சலுக்கு வந்து மெயினாக என்னன்னீங்கன்னா நம்ம கொடுக்குற தீவனத்தினால தான் வெள்ளை கழிச்சல் வருங்க. நம்ம வீட்டில் வந்து 50 கோழி 30 கோழி வளர்க்குறவங்க, இல்லை 5 கோழி 10 கோழி வளர்க்குறவங்க வீட்டில் ஃப்ரீயாக அரிசி கிடைக்குன்னு சொல்லிட்டு அரிசி போட்டுறாங்க. மெயினாக அரிசி போடுறதுனால தான் அதுக்கு இன்ஃபெக்ஷனே நிறையா வருங்க. ஏன்னா வெறும் நம்ம அரிசியை சாப்பிட்டா அது பாத்ரூம் போகும்போது வெள்ளை வெள்ளையாக போகுங்க. அதனால நம்ம வெள்ளை கழிச்சல்னு சொல்கிறோம். தீவனத்தை போட்டால் கொஞ்சம் நம்மளுக்கு அந்த வெள்ளை கிளச்சலாம் வராதுங்க. சளின்னும் போது நீங்கள் என்னென்னா தண்ணி மாறி மாறி வைக்கிறனால தண்ணி மழை தண்ணி அந்த மாதிரிலாம் வைக்கிற போது நம்ம சளி பிடிக்க ஸ்டார்ட் ஆகும். அதை நம்ம க்யூர் பண்ணிடலாம். சளி வரும்போது நம்ம அது மெடிசன் இருக்குங்க, மெடிசனுக்கு எடுத்து க்யூர் பண்ணிடலாங்க. ஸோ உங்களுடைய கோழி பண்ணையில் இருக்கக்கூடிய சொனாலி கோழிகளை பற்றி நிறைய விஷயங்கள் சொல்லியிருந்தீங்க. நம்மளுடைய அடுத்த பதிவில் உங்களுடைய மற்ற ரக கோழிகள் எல்லாத்தையுமே பார்க்கலாம். ஓகேங்க. தேவைப்படுற நம்பருங்கிறத நம்ம ஸ்க்ரீனில் இருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நம்ம எல்லா ஊருக்கும் நம்ம டெலிவரி பண்ணிடுவோம். தேவைப்படுறவங்க கால் பண்ணுங்க. ரொம்ப நன்றிங்க. நன்றிங்க.